பீடம் அன்னதானம் தினம் நிகழும் பீடம் ஞான குரு வாழும் பீடம் அன்னதானம் தினம் நிகழும் பீடம் இசையால் மயக்கும் பீடம் இசையால் மயக்கும் பீடம் மோன நிலை கொண்ட பீடம் மோன நிலை கொண்ட பீடம் ஞான குரு வாழும் பீடம் அன்னதானம் தினம் நிகழும் பீடம் போல் அன்பும் தந்தை போல் பண்பும் தோழன் போன்ற உறவும் தாயை போல் அன்பும் தந்தை போல் பண்பும் தோழன் போன்ற உறவும் அண்ணன் போல் பாசம் அரசன் போல் நீதி ஞானத்தில் முருகனாய் அண்ணன் போல் பாசம் அரசன் போல் நீதி ஞானத்தில் முருகனாய் அனைத்தும் ஒன்றாய் வடிவம் கொண்ட கருமாரிபட்ட ஸ்ரீலஸ்ரீ ஐயப்ப சுவாமியாய் ஞான குரு வாழும் பீடம் அன்னதானம் தினம் நிகழும் பீடம் ஞான குரு வாழும் பீடம் அன்னதானம் தினம் நிகழும் பீடம் உயிர்கள் அனைத்திற்கும் உலகில் சமநீதி அன்பு என்றும் நிலைதான் உயிர்கள் அனைத்திற்கும் உலகில் சமநீதி அன்பு என்றும் நிலைதான் குணத்தில் சிறந்துதான் நெறியில் உயர்ந்துதான் ஒளியில் கலந்த குருவே குணத்தில் சிறந்துதான் நெறியில் உயர்ந்துதான் ஒளியில் கலந்த குருவே உந்தன் பாதம் சரணாகதியே கருமாரிபட்ட ஸ்ரீலஸ்ரீ ஐயப்ப சுவாமியாய் ஞான குரு வாழும் பீடம் அன்னதானம் தினம் நிகழும் பீடம் ஞான குரு வாழும் பீடம் அன்னதானம் தினம் நிகழும் பீடம் இசையால் மயக்கும் பீடம் இசையால் மயக்கும் பீடம் மோன நிலை கொண்ட பீடம் மோன நிலை கொண்ட பீடம் ஞான குரு வாழும் பீடம் அன்னதானம் தினம் நிகழும் பீடம்